வணக்கம். நான் உங்கள் டாக்டர் சாந்தாமணி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸ்னீசிங், தும்மல், அடிக்கடி இருமல் ஏற்படுறது, மூச்சு இரைப்பு, ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி, ஆஸ்மா, வீசிங் போன்ற நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு என்ன மாதிரியான இருமல் மருந்து, ஸோ அந்த நுரையீரலில் தேங்கியிருக்கக்கூடிய நாள்பட்ட கழிவுகள் சளியாக இருக்கும் இல்லையா, அதை வெளியேற்றக்கூடிய இருமல் மருந்து என்ன மாதிரி நம்ம எடுத்துக்கலாம், அதை எப்படி நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது ஆடாதோடை. ஆடாதோடை ஜென்ரலாகவே எக்ஸ்பெக்டோரண்ட்டை ஆக்ட் பண்ணும். ஸோ எக்ஸ்பெக்டோரண்ட் அப்படிங்கிறது சளியை கரைச்சி வெளியில் ஏற்றும். ஸோ மோஸ்ட் ஆஃப் த நிறைய மெடிசன் பார்த்திங்க அப்படின்னா சளியை வெளியேற்றுறதை விட சளியை உள்ளுக்குள்ளேயே சப்ரஸ் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஆனால் ஆடாதோடை பொதுவாகவே சளியை வெளியில் ஏற்றும். ஸோ அதனால் ஆடாதோடை சாறை 1 லிட்டர் எடுத்துக்கிறீங்க. அடுத்து துளசி அப்படிங்கிறதும் இருமலுக்கு ரொம்பவே பெஸ்ட் மெடிசன் துளசின்னு சொல்லலாம். ஸோ துளசி ஒரு 500 ml எடுத்துக்கிறீங்க. பொதுவாகவே உங்களுக்கு இப்போ ஒரு இருமல் இருக்குது, ஜென்ரலாக ஒரு கஃப் இருக்குது அப்படின்னா அந்த டயத்தில் நீங்கள் ஒரு 4 துளசி எடுத்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டுட்டே வந்தால் கூட உங்களுக்கு ஒரு பெஸ்ட் கஃப் ரிலீஃப் மெடிசனாக துளசி ஆக்ட் பண்ணும். ஸோ அதனால் இந்த ஆடாதோடையும் துளசியும் நீங்கள் கம்பைன் பண்ணி எடுக்கிறப்போ, ஸோ கம்பைன் பண்ணி இந்த மெடிசன் எடுக்கிறப்போ நல்லா உங்களுக்கு ஒர்க் ஆகும். அடுத்து கண்டங்கத்திரி அப்படிங்கிறது கண்டங்கத்திரி சாறை ஒரு 200 ml எடுத்துக்கிறீங்க. கண்டங்கத்திரி ஜென்ரலாகவே தொண்டையில், இப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சளி வெளியிலே வராது, தொண்டையிலே நிற்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த கண்டங்கத்திரி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த கண்டங்கத்திரியோட ஜூஸை ஒரு 200 ml எடுத்துக்கிறீங்க. நெக்ஸ்ட்டு சுக்கு, மிளகு, திப்பிலி, அதிமதுரம், அக்ரகாரம், சித்தரத்தை, ஏலக்காய், தாலிசபத்திரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய மருந்துகளை எல்லாத்துலேயும் ஒரு 10 கிராம் எடுத்து கஷாயம் மாதிரி செஞ்சு வச்சுக்கிறீங்க. ஒரு 200 ml அளவுக்கு கஷாயம் செஞ்சுக்கிறீங்க. தாலிசபத்திரி ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டியது நாட்டு சர்க்கரை. இப்போ 1 கிலோ நாட்டு சர்க்கரை இருக்குது அப்படின்னா அந்த 1 கிலோ நாட்டு சர்க்கரையை பாகு பதத்துக்கு முன்னாடி பதமாக வர வரைக்கும் காய்ச்சி வச்சுக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றி நாட்டு சர்க்கரை 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து பாகு பதம் வர்றதுக்கு ஒரு முன்னாடி பதம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்லா காய்ச்சி வச்சதுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் அந்த எடுத்த ஜூஸ் ஆடாதோடை, துளசி, கண்டங்கத்திரி, அந்த கஷாயம் எல்லாமே சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுறப்போ நல்லாவே எல்லாமே ஒன்று சேர்ந்துடும். ஆடாதோடை, துளசி, கண்டங்கத்திரி, சுக்கு, மிளகு, திப்பிலி, அதோடைய கஷாயம் எல்லாமே ஒன்று சேர்ந்துடும். நல்லா க்ரீனிஷ் கலராக மாறும், நல்லா ஒரு பச்சை கலரில் மாறும். அது போக போக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் உங்களுக்கு. அது குறைஞ்சதுக்கப்புறமா கடைசியாக பாகு பதத்தில் இல்லைனா ஒரு கம்பி பதம், ஸோ அந்த மாதிரி ஒரு பதத்தில் நீங்கள் இறக்கி வச்சுக்கிறீங்க. இது 6 months வரைக்கும் வீணாக போகாமல் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நார்மலாக ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னாலே 6 months வரைக்கும் உங்களுக்கு நல்ல அந்த மெடிசன் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த கப் சிரப் மெடிசனை நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ஆஸ்மா, வீசிங், சைனஸ் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்க, ஸோ அடிக்கடி இருமல் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறவங்க, எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி காமனாக எல்லாருமே இந்த மெடிசனை பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு 2 முறை, காலையில் 1 முறை, நைட்டு 1 முறை, ஒரு 1 டீஸ்பூனு ஒரு 100 ml லூக்வார்ம் வாட்டர் மிதமான வெந்நீரில் கலந்து இந்த சிரப் நம்ம குடிச்சிட்டு வர மூலியமாக ஆஸ்மா, வீசிங் எல்லா விதமான சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ரிலீவ் ஆகும். ஜென்ரலாக என்கிட்ட வரக்கூடிய பேஷண்ட் பார்த்திங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் சளி இருக்குது ஆனால் வெளியில் வர மாட்டேங்குது, ரொம்ப தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது, இருமல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு செக் பண்ணி பார்க்குறப்போ விசிலிங் சவுண்ட் கேட்கும். ஸோ லங்ஸில் பார்த்திங்க அப்படின்னா நல்லா கருப்புன்னு சவுண்ட் கேட்கும். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி சிரப் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்போம். ஒரு நல்ல பெஸ்ட் ரிலீவராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டெய்லியுமே மூச்சு பயிற்சி பண்ண சொல்லுவோம். தொடர்ந்து மூச்சு பயிற்சி பண்ணணும். பிராணாயாமம் அப்படிங்கிறது தொடர்ந்து பண்ணணும். நம்ம நேச்சுரோபதியில் இருக்கக்கூடிய ஜலநேத்தி கிரியா அப்படிங்கிறது நோஸ் கிளென்சிங் அப்படின்னு சொல்லுவோம். ஜலநேத்தி கிரியா, ஸோ நேச்சுரோபதி வே ஆஃப் லிவிங், ஸோ அதெல்லாம் நம்ம சேர்த்து ஃபாலோ பண்ணுறப்போ நல்ல ரிசல்ட் இருக்கும்.